நாள் ஒருத்தன் குயிலை பார்த்து சொன்னானாம், ஏ குயிலே, நீ மட்டும் கருப்பா இல்லாம இருந்திருந்தா எவ்வளவு அழகா இருந்திருப்பேண்டு. கடலை பார்த்து சொன்னானாம், நீ மட்டும் உப்பில்லாம இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்குமெண்டு. ரோசா பூவை பார்த்து சொன்னானாம், நீ மட்டும் முள்ளில்லாம இருந்திருந்தா எவ்வளவு அழகா இருந்திருப்பேண்டு. இந்த மூன்றும் சேர்ந்து சொல்லிச்சாம், ஏய் மானிடா, நீ மட்டும் மற்றவண்ட குறை குற்றங்களை கண்டுபிடிக்காம மற்றவண்ட குறைகளை கதைக்காம இருந்திருந்தா நீ எவ்வளவு அழகா இருந்திருப்பேண்டு. இதே மாதிரி தான் நாங்கள் என்னதான் நல்லது பண்ணாலும் எவ்வளவு நல்லது செஞ்சாலும் எங்களை பற்றி குறை கதைக்கிறதுக்கு கொஞ்சம் பேர் இருந்துட்டே தான் இருப்பாங்க. எங்களை குறை கதைக்கிறது ஆரண்டு தேடுறதை விட்டுட்டு அந்த குறை வந்து எங்களுக்குள்ள இருக்கான்னு பாருங்க. இல்லை தானே? இல்லாத ஒரு விஷயத்தை நினைச்சு நாங்கள் என்றைக்குமே கவலைப்படக்கூடாது. அடுத்த நிமிஷம் வந்து நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. அதுக்குள்ள எதிர்த்து இந்த போட்டி, புறாம, வன்மம், மற்றவங்களை பற்றி தப்பா கதைக்கிறது, மற்றவங்களை பற்றி குறை கதைக்கிறது, இப்படியான குப்பையிலெல்லாம் சேர்த்து கொண்டு நாங்கள் சாகாம அழகு என்றது எப்பயுமே மனசுல இருக்கு, முகத்துல இல்ல. மற்றவனை பற்றி குறை கதைக்காதவனவனோ அவன் தான் இந்த உலகத்திலேயே பேரழகன். நாங்களும் பேரழகா இருக்க ஆசைப்படுவோம். தேங்க்யூ.